எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்ததே இந்த ஒரு நாளுக்காக தான். டாடா ஹாரியர் ஈவி வெஹிக்கிளோட புக்கிங் 2/7/2025 இருந்து ஓபன் பண்ணிருக்காங்க. டாடா ஹாரியர் ஈவியோட பேஸ் வேரியன்ட் எக்ஸோரூம் பிரைஸ் ஸ்டார்டிங் ஃப்ரம் 21,49,000 ரூபாய். டாப் வேரியன்ட்டோட எக்ஸோரூம் பிரைஸ் 28,99,000 ரூபாய். சோ இந்தியன் கார் மேக்கரோட இந்தியா சேஃபஸ்ட் எஸ்யூவி இந்த டாடா ஹாரியர் ஈவி. மல்டிபிள் சோசியல் மீடியாஸ்ல டாடா ஹாரியர் ஈவியோட ஆஃப் ரோட் ஸ்டண்ட் ஷோஸ் பார்த்திருப்பீங்க. அது எதுக்காகனா டாடா ஹாரியர் ஈவியோட ஃபுல் கேப்பபிலிட்டி டெஸ்ட் பண்றதுக்காகவும் அண்ட் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் ஆஃப் ரோட் எஸ்யூவின்னு ப்ரூவ் பண்றதுக்காகவும் டாடா ஒரு மேசிவான ஆஃப் ரோட் ஈவென்ட்டை கண்டக்ட் பண்ணிருந்தாங்க. நம்மளும் அந்த ஈவென்ட்டை எல்லா ஆக்டிவிட்டீஸும் அட்டெண்ட் பண்ணிருந்தோம். ஒன் ஆஃப் த த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ்னு கூட சொல்லலாம். இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ரோட் எலக்ட்ரிக் எஸ்யூவியா இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் இது ஒரு 4x4 டிரைவ் ட்ரெயின். டாடா ஹாரியர் ஈவி டாப் வேரியன்ட்டோட டிரைவிங் ரேஞ்ச் 627 கிலோமீட்டர். சோ இதோட சேஃபஸ்ட் எலக்ட்ரிக் எஸ்யூவியோட புக்கிங் 2/7/2025 இருந்து ஓபன் பண்ண போறாங்க. ஹாரியர் ஈவி புக் பண்ணலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லாரும் மறக்காம நியர்பை டீலர்ஷிப் ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்க.